நமஸ்தே. இன்னைக்கு நம்ம ரெண்டாவது அத்தியாயத்தில் 43வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். காமாத்மானஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்யகதிம் பிரதி. காமாத்மானः ஸ்வர்கபராः ஜன்ம கர்ம பலப்பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. பகவான் இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் கர்ம யோகத்தை அனுஷ்டானம் பண்ணாதவர்கள், வெளி விஷயங்களில் இன்பம் இருக்குன்னு நினைக்கிறவர்களோட நிலையை சொல்லிட்டு இருந்தார். அவர்கள் இந்த வேத வாக்கியங்கள் கர்மகாண்டத்தில் இருக்கிற சாதனைகளை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்வாங்க அப்படின்னு சொன்னார். அவர்களை பற்றி தான் இந்த ஸ்லோகத்தில் கண்டினியூ பண்ணுறார். காமாத்மானக அப்படின்னா, காம அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் ஆசைகள்னு அர்த்தம். ஆசைகள் நிறைந்தவர்கள். ஸ்வர்கபரா அப்படின்னா ஸ்வர்க்கத்தை அடையணுங்கிறதுல ஆசையுடையவர்கள். ஏன் இந்த ஸ்வர்க்கத்துக்கு இவ்வளோ முக்கியம் அப்படின்றத போன இதுலேயும் பார்த்தோம். இந்த ஸ்வர்க்கம் அப்படிங்கிற இடத்துல சுகம் மட்டும் இருக்கும், துக்கம் கலக்காமல். இப்போ பூமியில் இருக்கிற சுகம் துக்க மிஸ்ரிதம். இஷ்டத்துக்கு சாப்பிட முடியாது. சாப்பிட்டோம் அப்படின்னா ஒன்று வெயிட்டு போடும், இல்லை பிபி, டயபெட்டிஸ், இப்படி ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வரலாம். துக்க மிஸ்ரித்தம், துக்கத்தோட கலந்தது. இஷ்டத்துக்கு டிவி பார்க்க முடியாது, கண்ணு கெட்டு போயிடும். அதே மாதிரி பூமியில் இருக்கிற சுகம் க்ஷணிகம், ரொம்ப சிறிய காலத்துக்கு தான் இருக்குது. நமக்கு சாப்பிட பிடிக்கலாம், ஆனால் அந்த நாக்கு நுனியை தாண்டுற வரைக்கும் தான் அந்த சுவை. அதுக்கப்புறம் அந்த சுகம் போயிடும். மூணாவது அதிருப்திகரம். மனசுக்கு போதுங்கிற எண்ணம் எப்பவுமே வரதில்லை. இப்படி பூமியில் இருக்கிற சுகம் துக்க மிஸ்ரிதம், க்ஷணிகம், அதிருப்திகரம். ஆனால் ஸ்வர்க்கத்தில் சுகம் துக்கத்தோட சேராதது. அதே மாதிரி தேவர்களோட ஷரீரத்து முதுமை கிடையாது. அதனால் அவர்களுக்கு திரிதஷாக அப்படிங்கிற பெயரே உண்டு, எங்கே முதுமை இல்லையோ. அதனால் மரணத்துக்கு அப்புறம் ஸ்வர்க்கம் அடையணும்னு நினைப்பார்கள். அடுத்து ஜென்ம கர்ம பலப்பிரதாம். ஜென்மம், ஸ்வர்க்கங்கள் முதலிய இடங்களில் ஜென்மத்தை கொடுக்கக்கூடிய கர்ம பலப்பிரதாம். இந்த சாதனைகளை கிரியா விசேஷ பகுலாம். கிரியா விசேஷ பகுலாம் அப்படின்னா விதவிதமான சாதனைகள். போகைஸ்வர்ய கதிம் பிரதி. இந்த போகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய சாதனைகளை விவேகம் இல்லாத வெளி விஷயங்களில் தான் இன்பம் இருக்குன்னு நினைக்கிறவர்கள் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே பகவான் சொல்லியிருக்கார். விவேகம் இருந்தால் தான் ஆத்ம தத்துவத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு கதோபனிஷத்துலேருந்து ஒரு கதையை பார்ப்போம். வாஜஸ்ரவசக அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவரோட பையன் நச்சிகேதஸ். வாஜஸ்ரவஸ் யாகம் பண்ணினார் மரணத்துக்கு அப்புறம் ஸ்வர்க்கத்தை அடையிறதுக்காக. யாகங்கள் பண்ணுறச்ச தானம் நிறைய பண்ணணும். ஸோ அவர் தன்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே தானம் பண்ணிட்டு இருந்தார். கடைசியில் வயசான மாடுகளையும் தானம் பண்ணிட்டு இருந்தார். நச்சிகேதஸ்க்கு ஒரே கவலையாக போயிடுச்சு. ஏன்னா அப்பா வயசான மாடுகளெல்லாம் தானம் பண்ணிட்டு இருந்தார். அதனால் நச்சிகேதஸ் அப்பா கிட்ட போய் என்ன யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்பா ஒரு வாட்டி சும்மா இருக்காரு, ரெண்டாவது வாட்டி சும்மா இருக்காரு, மூணாவது வாட்டி கேட்குறச்ச அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை யமனுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ யாகம் பண்ணுறப்ப பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் அந்த யாகம் பலத்தை கொடுக்காது. நம்ம முன்னாடியே கர்மாவை பற்றி பார்க்குறப்ப அந்த கர்மாவில் எந்த தோஷமும் இல்லைனா தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதனால் நச்சிகேதஸ் தன்னோட காயத்ரி மந்திர சக்தியினால் யமனோட இடத்துக்கு போகிறான். யமனும் ஊரில் இல்லை. 3 நாள் வெயிட் பண்ணுறான் நச்சிகேதஸ் யமனோட வீட்டுக்கு வெளியில். கடைசியில் யமன் வராரு. வீட்டுக்கு திரும்பி வந்த யமன் நச்சிகேதஸை பார்த்த உடனே கவலை அடைகிறாரு. 3 நாளாக ஒரு விருந்தாளி அதித்தி வெளியில் வெயிட் பண்ணியிருக்காரு. அதனால் யமன் உள்ளே கூப்பிட்டு அவனுக்கு 3 வரங்களை கொடுக்குறாரு.
3 வரங்களை கேட்டுக்கோ நச்சிகேதஸ் அப்படின்னு சொல்ல, நச்சிகேதஸ் முதல் வரமாக நான் அப்பா கிட்ட திரும்பி போகிறப்ப அப்பாவுக்கு எந்த கோபமும் இருக்கக்கூடாது, என்ன ஆசையாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். யமதர்மராஜா ஓகே உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறார். 2வது வரமாக நச்சிகேதஸ் கேட்குறப்ப, எனக்கு ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்கு யாகத்தை சொல்லுங்க. ஏன்னா ஸ்வர்க்கத்தில் பயம் கிடையாது, முதுமை கிடையாது, பசி தாகம் கிடையாது. அதனால் ஸ்வர்க்கத்துக்கு யாகம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, யமதர்மராஜா அங்கே யாகத்தை சொல்கிறாரு. அந்த யாகத்துக்கு நாச்சிகேத அக்னின்னு பேரையும் வைக்கிறார். 3வது வரமாக மரணத்துக்கு அப்புறம் ஜீவன் என்ன ஆகிறான் அப்படின்னு கேட்குறார். அந்த இடத்துல யமதர்மராஜா நச்சிகேதஸுக்கு விவேகம் வைராகியம் முழுமையாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நச்சிகேதஸை விதமான வரங்களை கொடுக்க முயற்சி பண்ணுறார். சதாயுஷக உனக்கு 100 வருஷங்கள் தரேன் நச்சிகேதஸ், புத்திர பௌத்ரான் விருணேஸ்வர் நீ நிறைய பேர பசங்களை கேட்டுக்கோ. பகூன் பசூன் ஹஸ்தி ஹிரண்யமஸ்வான் நிறைய பசுக்களை தரேன், நிறைய யானைகளை தரேன், நிறைய தங்கம் தரேன், நிறைய குதிரைகள் தரேன், நிறைய நிலம் தரேன். நீயும் பல வருஷங்கள் வாழ நீ எவ்வளோ நாள் ஆசைப்படுறியோ, ஆனால் இந்த விஷயம் கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியில் எதெல்லாம் துர்லபம் அப்படின்னா அரிது, ரொம்ப ரேர், பூமியில் கிடைக்கிறது, அது அத்தனையும் உனக்கு தரேன். உனக்கு நிறைய ரதங்கள் தரேன், சரஸ் நிறைய பேர் இருக்கிற மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே நச்சிகேதஸ் ஸ்வபாவா மத்தியஸ்ய யதந்த கைத்தத். ஸ்வபாவா அப்படின்னா நாளைக்கு இருக்குமாங்கிறது தெரியாது, எது நிரந்தரம் இல்லாததோ இந்த மத்திய லோகம், பூமியை மத்திய லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்கே மரணம் இருக்கும். ஹே அந்தக, யமதர்மராஜாவை அந்தக அப்படின்னு நச்சிகேதஸ் கூப்பிட்டு, இந்த மத்திய லோகத்தில் எல்லாமே நிலையில்லாதது, அது மட்டும் இல்லை சுகம் அப்படிங்கிறத அனுபவித்தாலும் இந்திரியங்களை சர்வேந்திரியானாம் ஜரயந்தி தேஜக எல்லா இந்திரியங்களையும் தளர்ச்சி அடையக்கூடியது. அப்படி சர்வம் ஜீவிதம் அல்பமேவ, இங்கே பூமியில் எவ்வளோ காலம் வாழ்ந்தாலும் அது சிறிது தான். அதனால் தவைவ வாகாஸ் தவ நிருத்திய கீதே, இந்த வாகனங்கள் இந்த ரத்தங்களாக இருக்கலாம், இந்த நிருத்திய கீதே இந்த அப்சரஸாக இருக்கலாம், இல்லை இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதெல்லாமே நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கே நச்சிகேதஸ் தன்னோட வைராகியத்தை வெளிப்படுத்துகிறான். அதுக்கப்புறம் யமதர்மராஜா நச்சிகேதஸ்க்கு ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறார். வைராகியம் விவேகம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம் ஆத்ம ஞானத்தை அடையிறதுக்கு. நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.